ஆடை அணியறதுல மேற்கத்திய கல்ச்சர், கிறிஸ்துவ நாடுகளினுடைய கலாச்சாரம், தலைமுடியை அலங்கரிக்கிற விஷயத்துல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய கல்ச்சர், திருமண வைபவங்கள்ல ஆடல் பாடல் இந்திய மக்களினுடைய கல்ச்சர், இப்படி நிறைய விஷயங்களை நாம் சமூகம் உள்வாங்கி கொண்டு நேர் வழியை விட்டு தூரமாகிக்கிட்டு இருக்கு. ஒரு புறம் ஹலாலான இறைச்சியை சாப்பிடுவதற்கு பாசிச சங்கிகளோடு சண்டை செய்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில சர்வசாதாரணமா இது ஹலாலா ஹலால் இல்லையா, இந்த கடையில சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு KFC MC போன்ற கடைகளில் சாப்பிடக்கூடியவர்கள், சாலை ஓரங்களில் நகரின் முக்கியமான கடைகள், அதுவும் இணையங்களின் வழியாக பிரபலமாகி இருப்பதின் காரணமாக அந்த உணவு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்றதுனால அது ஹலாலா ஹராமா, அந்த இறைச்சி எப்படி அறுக்கப்பட்டது என்பதை கூட யோசிக்காமல் ஹராமான இறைச்சிகளை சாப்பிடக்கூடிய ஒரு கல்ச்சர்ல இந்த சமூகம் மூழ்கி கிடக்குது. நல்லா பாதுகாக்கணும். இரவு முழுவதும் டிவி, சினிமா, கேம், கடற்கரை, டூரிஸ்ட், பைக் ரேஸ் அப்படின்னு கண் விழிச்சுட்டு அதிகாலையில சுபகை தொழுகையை தவறவிடக்கூடிய, தாமதமாக எழக்கூடிய சோம்பலான ஒரு சமூகம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சுவனத்தின் உறவுகளாக இருக்கக்கூடிய இஸ்லாம் மேம்படுத்தி கூறி இருக்கக்கூடிய திருமண உறவை ஹுலா தலாக்கு அப்படிங்கிற சின்ன வார்த்தையை வைத்து அறுத்து எறிந்து மொட்டையாக ஊர் சுற்றும் கலாச்சாரம், இதாங்கிற ஷரியத்தினுடைய கேடயத்தை மிக இலகுவான காரியங்களுக்கு, சுயநலங்களுக்கு, சொந்த விஷயங்களுக்காக அதை உடைக்கக்கூடிய கலாச்சாரம். ஏன் உள்ளதான் ஒரு வருஷம் அவர்கிட்ட வாழவே இல்லையே, ஏன் வீட்டுல இருக்குதே, ஏன் பெண்ணுக்கு எதற்கு இத்தா என்று சர்வசாதாரணமாக கேட்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தாய் தந்தையுடைய உறவு, சகோதர சகோதரியுடைய உறவுகளை எல்லாம் வெட்டிட்டு, அக்கம் பக்கத்தை பகைச்சிட்டு, தூரமா மஹல்லாவுடைய வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு, பள்ளிவாசல் மதரசாவே இல்லாத பகுதியில மிகவும் சந்தோஷமாக குடியேறக்கூடிய சமூகம், தனிமையை விரும்பக்கூடிய கலாச்சாரம், இயக்கம், கட்சி, அமைப்பு என்று ஆளுக்கு ஒரு பக்கம் ஆண்டுக்கு ஒரு கொள்கையை பிரிந்து போகக்கூடிய கலாச்சாரம். இப்படி என்று நம் சமூகம் பல விஷயங்களை நாரக்கூடிய, நாகரிகம் இல்லாத அந்த நாற்றங்களை சந்தனமாக பூசிக்கிட்டு ஆற தழுவிக்கொண்டு ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையிலும் வேதனை.